Hello friends, welcome back to our channel Lux Cafe. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐகானை மறக்காம பிரஸ் பண்ணிருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா வால் பெயிண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க மாமா. அத வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வீட்ல கொஞ்சம் வந்து பெயிண்ட் எல்லாம் மிச்சம் இருந்தது. சரி ஒரு வாலும் சும்மா இருந்தது. அதை ஏன் சும்மா விடுவானேன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பேட்டர்ன் ஸ்டிக்கர் எல்லாம் ஒட்டி ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இப்போ இதுக்கு வந்து மாமா வந்து பெயிண்டிங் ஸ்டார்ட் பண்ணட்டும். அவங்க வந்து பெயிண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பார்டர் போயிட்டு இருக்கு. கீழே ஃபர்ஸ்ட் பெயிண்ட் கலர் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க கலர் பண்ணட்டும். நம்ம அதுக்குள்ள ஒரு ரெசிபி ஒன்று பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெசிபின்னு சொன்னால் என்னன்னு சொல்லலை. இது வந்து சிக்கன் பிக்கிள் தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் வந்து கடாயில் கொஞ்சம் எண்ணெய் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் சேர்த்துன மாதிரி எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் எடுத்துட்டு அதில் வந்து லவங்கம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். லவங்கம் ஆட் பண்ணிவிட்டு வெள்ளைப்பூடு வந்து தோலை உரிச்சிட்டு தட்டி வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி நீங்கள் பூண்டு இல்லாட்டி வீட்டில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடியாக இருந்தால் அதை கூட ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. அடுத்து இப்போ பூண்டு வந்து வதங்கிருச்சு. இதில் வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அடுத்து நான் வந்து சிக்கனை வந்து உப்பு மஞ்சள் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம இது கூட ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. இது வந்து எண்ணெயில் நல்லா வதங்கணும், கோல்டன் ப்ரௌன் ஆகணும். அதுக்காக ரொம்ப ஓவர் குக் பண்ணிடாதீங்க. ஓவர் குக் பண்ணிட்டீங்க அப்படின்னா சிக்கன் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஹார்ட் ஆயிரும். ஊறுகாய் வந்து உங்களுக்கு டேஸ்ட் வராது. நமக்கு இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் வந்தால் போதும். அப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சிக்கன் பிக்கிள்லாம் வந்து சும்மா டேஸ்ட்டுக்காக செஞ்சு ஒரே நாளில் செஞ்சுட்டு அன்றைக்கே முடிஞ்ச அளவுக்கு காலி பண்ணிடுங்க. சிக்கன் வந்து 2 நாள் அந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட வேண்டாம். இந்த பிக்கிள் அப்படி இது மட்டும் இல்லை, சிக்கனில் செய்கிற எந்த ரெசிபியுமே வந்து நீங்கள் நெக்ஸ்ட் டே வந்து சாப்பிடாதீங்க. அது ரொம்ப ஹெல்த் இஷ்யூஸ் வரும். அது இல்லாமல் ஸ்கின் இஷ்யூஸ் வரும் மெயினாக. இப்போ இதில் வந்து நான் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இதில் வந்து நம்ம மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இது கூட நான் என்ன ஆட் பண்ண போகிறேன்னா, காரத்துக்கு தகுந்த அளவு வந்து மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நம்ம வீட்டில் அரைச்சி ரெடி பண்ணது தான். அடுத்து இதில் வறுத்து பொடி பண்ண ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து எல்லா பொருளுமே மசாலா எல்லாமே வீட்லேயே வறுத்து தனியாக ஸ்டோர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அப்போ தான் வந்து ரெசிபிஸ் எல்லாமே டேஸ்ட்டாக வரும். பேக்கெட்டில் வாங்கிட்டு வந்து போடுறது உங்களுக்கு அவ்வளோ டேஸ்ட் வராது. முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரீ டைம் இருக்கையில் அதை செஞ்சு நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து உப்பும் மஞ்சளும் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து நம்ம ஃபஸ்ட்டே சிக்கனுக்கு வேக வச்சுருக்கோம் இல்லையா, உப்பு போட்டு. அதனால் நீங்கள் உப்பு வந்து பார்த்து ஆட் பண்ணிவிட்டு ஃபைனலாக செக் பண்ணிவிட்டு உப்பு பத்தலை அப்படின்னா லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ இதை வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். அந்த ஹீட்டில் தான் வந்து இப்போது நம்ம மசால் பவுடர்ஸ் எல்லாமே வதங்கிட்டுருக்கு. இப்போ இதில் வந்து நான் கொஞ்சம் வந்து லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். அந்த லெமன் ஜூஸையும் இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி ஒரு ஒரு நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். இப்போ நமக்கு என்ன ஆகணும் அப்படின்னா, நமக்கு லெமன் ஜூஸ் வந்து நல்லா சுண்டி வரணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். இல்லாட்டி லெமனோட அந்த பச்சை வாசம் அடிக்கும். இது வந்து நல்லா சுண்டி வரட்டும். இது நான் வந்து கொஞ்சமாக போட்டிருக்கறனால இதை வதக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இதை நான் இப்போ மூடி வச்சேன்னா எனக்கு அடி பிடிச்சிரும். அதனால் நான் இதை கிளறிட்டுருக்கேன். நீங்கள் நிறையா செஞ்சீங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் யாரும் சிக்கன் சாப்பிட மாட்டாங்க, நான் மட்டும்தான். எனக்கு அளவாக தான் நான் செஞ்சுருக்கேன். இப்போ இது நல்லா சுண்டட்டும் லெமன் ஜூஸ் வந்து. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், லெமன் ஜூஸ் வந்து நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப டேஸ்டியான சிக்கன் பிக்கிள் ரெடி. இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இப்போ அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு அங்கே வால் பெயிண்டிங் போயிட்டு இருந்துச்சு இல்லையா, அதை நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டாங்களான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டைம் ஈவினிங் 5:30 ஆயிடுச்சு. மாமா ஃபுல்மே எல்லாம் வால் பெயிண்ட் பண்ணி அதில் அந்த ஃப்ரேம்ஸ் எல்லாமே மாட்டிட்டாங்க, க்ளீனும் பண்ணிட்டாங்க. அதனால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ குட்டீஸ் வந்து இங்கே இந்த திவான் காட்டை போட்டே ஆகணும் அப்படின்ட்டாங்க பெட்டை. அதனால் அதை போட்டு கொடுத்தாச்சு, விளையாண்டுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக டைம் நைட் 8:30. எல்லாத்துக்குமே ரொம்ப டயர்டாக இருக்குது. நான் வந்து நைட்டு வந்து பாப்பாங்களுக்கு எப்போவுமே ஒரு டம்ளர் பால் கொடுத்துருவேன் படுக்க போகையில். அதில் நான் வந்து எப்போது மஞ்சள் மிளகு போட்டு நாட்டு சர்க்கரை இல்லாட்டி வெல்லம் போட்டு ஆற்றி கொடுத்துடலாம்.
இது வந்து வாரத்துக்கு 3 நாள் கொடுங்க போதும். இப்போ அடுத்து என்னென்னா, நான் வந்து கொஞ்சம் லெமன் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். சரி, உங்கள் எல்லாத்துக்கும் காட்டினா இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்னு தான் எல்லாத்துக்கும் காட்டுறேன். இந்த லெமனை வந்து ஃபஸ்ட்டே ஒரு நல்லா ஈரம் இல்லாத துணியில் தொடச்சி எடுத்து வச்சுருங்க. லெமன் வந்து ஈரமே இருக்கக்கூடாது. இப்போ வந்து நம்ம பேப்பர் இருக்கு இல்லையா, நியூஸ் பேப்பர் இல்லாட்டி குட்டீஸோட புக் பேப்பர்ஸ் இருந்தாலும் ஓகே. அதில் இதை வந்து நடுவில் வச்சு நல்லா 2 பேப்பர் போட்டுக்கோங்க, ஒரு பேப்பர் வேண்டாம், 2 பேப்பர் வச்சு இதை நல்லா இந்த மாதிரி கையிலேயே மடக்கி உருட்டி எடுத்துருங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம வந்து கண்டெய்னர் ஸ்டோர் பண்ணி வைப்போம் இல்லையா, அந்த பாக்ஸில் வந்து இது மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா இது கண்டிப்பாக உங்களுக்கு 2 மாதம் இருக்கும். நான் கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் வேணும்னா சாம்பிளுக்கு ஒரு லெமன் வாங்கி வச்சு பாருங்கள், கண்டிப்பாக வரும். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு அடுத்து எனக்கு சுடு தண்ணி தான் நாங்கள் குடிச்சிட்ருக்கோம். இப்போ இந்த கரோனா எஃபெக்ட் இருக்கனால எதுக்கும் சேஃபாக இருக்கலாம் அப்படின்ட்டு 2 ஃப்ளாஸ்க் வந்து சுடு தண்ணி இருக்குது. கிச்சன் எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு, நைட்டே பாத்திரம் எல்லாம் கழுவி வச்சாச்சு. இப்போ இந்த ஃப்ளாஸ்க் வந்து எனக்கு காலையில் எந்திரிச்சு வந்ததையும் சுடு தண்ணி வேணும் இல்லையா, அதுக்காக நான் ஃபஸ்ட் நைட்டே ரெடி பண்ணி வச்சிட்டேன். அடுத்து அது வந்து எங்களுக்கு இப்போ நைட்டுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.